ஹே ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு இன்ட்ரோ தகவல். இன்றைக்கி வந்து எல்லாருக்கும் பிடிச்ச பேபி பொட்டேட்டோ தான் எப்படி பண்ணணும் பார்க்க போகிறோம். ஸோ ஃபர்ஸ்ட் வந்து பொட்டேட்டோ வந்து நம்ம குக்கரில் மாற்றிட்டு தண்ணி விட்டுட்டு தேவையான அளவுக்கு தண்ணி விட்டு உப்பு போட்டு இதை வந்து பாயில் பண்ணி எடுத்து வச்சுக்கலாம். ஸோ பாயில் பண்ணி எடுத்தாச்சு. இப்போ தொலியெல்லாம் உரிச்சிட்டு வந்து இந்த மாதிரி முட்டைக்கு வறுவல் கட் பண்ணுற மாதிரி இதையுமே வந்து இந்த மாதிரி கட் பண்ணி வச்சுக்கோங்க. எல்லா பக்கம் கீறி வச்சுக்கிட்டிங்கன்னா நம்ம மசால் சேர்க்குறப்ப வந்து நல்லா எல்லா பக்கம் படும். அதனால தான் வந்து கீறி வைக்கிறோம். ஸோ ஒரு பேனில் வந்து தேவையான அளவுக்கு எண்ணெய் விட்டுக்கோங்க. கொஞ்சம் வந்து கடுகு, அப்புறம் உளுந்து, அப்புறம் கடலைப்பருப்பு ஆட் பண்ணிக்கோங்க. இது ஏன் போடுறோம் அப்படின்னா கொஞ்சம் ஃப்ளேவர் கொடுக்கும். ஸோ சாப்பிட வந்து டேஸ்ட்டாக இருக்கும். ஸோ ஒரு வெங்காயம் வந்து கட் பண்ணி வச்சுருந்தேன், பெரிய வெங்காயம். ஸோ ஒரு பெரிய வெங்காயம் ஃபுல்லாக ஆட் பண்ணி நல்லா வதங்க விட்டுக்கோங்க. சுருங்க வதவுமே வந்து கருவேப்பிலையை ஆட் பண்ணிவிட்டு, ஸோ காரத்துக்கு தேவையான அளவுக்கு மிளகாத்தூள் ஆட் பண்ணிவிட்டு கொஞ்சம் மஞ்சள் தூள் ஆட் பண்ணிக்கோங்க. அது நல்லா வதங்கவுமே பாயில் பண்ணி வச்சுருக்க பொட்டேட்டோ வந்து ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. அப்புறம் தேவையான அளவுக்கு உப்பு போட்டுக்கோங்க டேஸ்ட் பார்த்துட்டு. அப்புறம் இறக்க போகிறப்ப கொஞ்சம் பெப்பர் போட்டு கொரியாண்டர் லீஃப் போட்டு இறக்குங்க. நம்ம சேனல் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்கணுன்னா நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.